இன்றைக்கி இதமான ஒரு சூப்பரான பஜ்ஜி ரெசிபி பார்க்கலாம். ஒரு பவுலில் கடலை மாவு, அரிசி மாவு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியான பஜ்ஜி மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கற்பூரவள்ளி இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை இந்த மாவில் போட்டு நல்லா 2 பக்கமும் நல்லா ஃபுல்லாக கோட் ஆகிற வரைக்கும் துவைச்சி எடுத்து அதை சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து பாருங்களேன். சூப்பரான கற்பூரவள்ளி பஜ்ஜி ரெடி ஆகிக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸாகவும் ஆச்சு, தொண்டைக்கு இதமான ஒரு சூப்பரான பஜ்ஜி ரெசிபியாக ஆச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ, பாய்.